everyone, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் Sarah's Choice. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எல்ஜி வாஷிங் மிஷின்ல வரக்கூடிய இந்த UE அப்படிங்கிற எரர் கோட் பத்தி தான் பார்க்க போறோம். நார்மலா நம்ம மிஷின்ல துணி போட்டு ரன் ஆயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஸ்டாப் ஆகி இந்த மாதிரி UE அப்படிங்கிற எரர் கோட நீங்க பாத்தீங்களா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த மாதிரி எரர் கோட் நீங்க பார்த்தாலே நம்ம துணி போடுறதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கோம் தான் அர்த்தம். இந்த வீடியோல UE அப்படிங்கிற எரர் கோட் எதனால வருது, இந்த கோடுக்கு என்ன அர்த்தம், எந்த டைம்ல மிஷின் ஸ்டாப் ஆகி இந்த மாதிரி எரர் கோட் டிஸ்ப்ளே ஆச்சு, அண்ட் ஃபைனலி இந்த எரர் கோட் வந்தா அதை எப்படி நம்ம ரிசால்வ் பண்ணி நார்மலா மிஷினை ரன் பண்ண வைக்கலாம், இது எல்லாம் பத்தி இந்த வீடியோல நம்ம கிளியர் கட்டா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அன்பேலன்ஸ்டா துணியை உள்ள லோட் பண்ணியிருந்தாதான் இந்த மாதிரி எரர் கோட் டிஸ்ப்ளே ஆகும். அதாவது நம்ம மிஷின் வாங்கும் போதே இவ்வளோ நம்பர் ஆஃப் க்ளோத்ஸ் தான் உள்ள போடணும்னு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா ஸ்பெசிஃபிக்ல கூட போட்டுக்கலாம். நம்ம அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா துணியை உள்ள போடும் போதுதான் இந்த மாதிரி எரர் வரக்கு சான்சஸ் இருக்கு. இது நம்பர் 1. அண்ட் நம்பர் 2, ரொம்ப கம்மியா நம்ம துணியை உள்ள போட்டா கூட இந்த மாதிரி எரர் கோட் வரலாம். ஏன்னா நீங்க சில பேரை பார்த்திருப்பீங்க, ஒரு துணி தான் இருக்கு, 2 துணி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இதை மட்டும் நம்ம மிஷின்ல போட்டு எடுத்துடலாம்னு சொல்லி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணவே கூடாது. நம்பர் 3, மிஷின் ரன் ஆயிட்டு இருக்கும் போது ஒரே இடத்துல ஸ்டேபிளா ஷேக் ஆகாம இருக்கணும். சில மிஷின்ல நீங்க பார்த்திருப்பீங்க, கடைசி ஸ்பின் சைக்கிள் வரும்போது அதுவா ஷேக் ஆகி தள்ளி போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ஏன்னா ஸ்பின் ஆயிட்டு இருக்கும் போது உள்ள ஸ்பீடா ட்ரம் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கும். அந்த டைம்ல மிஷினும் சேர்ந்து ஷேக் ஆச்சுன்னா இந்த மாதிரி எரர் கோட் வரலாம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த எரர் கோட் வந்துருச்சு. இதை எப்படி நம்ம ரிசால்வ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எந்த டைம்ல மிஷின் ஸ்டாப் ஆச்சுன்னு சொல்லி நமக்கு தெரியணும். ஸோ இந்த பாஸ் இல்லைன்னா ப்ளே பட்டன்னு சொல்லுவாங்க, இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக மிஷின் எந்த டைமில் ஸ்டாப் ஆச்சுன்னு சொல்லி நமக்கு காமிச்சிடும். பாருங்க, கரெக்டாக 7 minutes பேலன்ஸ் இருக்கும்போது எனக்கு ஸ்டாப் ஆயிருக்கு. ஓகே, இப்போ நம்ம டோரை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் இருந்து 2-3 துணியை நான் வெளியில் எடுக்க போகிறேன். நான் கரெக்டாக 2-3 துணியை எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நான் இருக்கிற பேலன்ஸ் துணியை வந்து கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். ரீஅரேஞ்ச்னா கொஞ்சம் எடுத்து அப்படியே சமமாக இருக்கிற மாதிரி போடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். டோர் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த ப்ளே பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டோர் வந்து லாக் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த எரர் கோட்லாம் ரிலீஸ் ஆகி நார்மலாக மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக 2-3 துணி வெளியே எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம மறுபடியும் மிஷினில் போட்டு ரன் பண்ணிடலாம். எப்போயும் போல் போட்டுட்டு டோர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுமான்னு கேட்டால் இல்லை, ஏன்னா ஸ்பின் சைக்கிள் வரும்போது தான் இந்த எரர் வந்திருக்கு. ஸோ இதில் நீங்கள் எதையுமே செலக்ட் பண்ணாமல் டைரெக்டாக டிஸ்பிளே பேனலில் இருக்கிற ஸ்பின் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் 800, 1000, 1100, 1200ன்னு வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 800 செலக்ட் பண்ணுறேன். எனக்கு கரெக்டாக 10 minutes காமிக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணிடலாம். எல்லாருமே நம்ம எரர் கோட் ரிலீஸ் பண்ணிட்டோம், எக்ஸ்ட்ரா துணியை என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுமா அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நான் மிஷினில் வந்து எரர் கோடை ரிசால்வ் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி எரர் கோட் வந்துச்சுன்னா நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay then, see you all on my next video. Until then, it's bye from Saraa at Saraa Choice.